Hello friends, welcome to Aishu Pet Care Network YouTube channel. நான் உங்கள் RJ Aishu. ஓகே விவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா 10 யூனிக்யூவான அனிமல் ஃபேக்ட்ஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 10 விஷயங்கள் யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அப்படிப்பட்ட 10 அனிமல் ஃபேக்ட்ஸ் தான் நான் செலக்ட் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஐஷுவாஜி பெட் கேர் நெட்வொர்க் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட் நம்பர் 1, ஸ்லோத் அனிமல் உணவு சாப்பிட்டுச்சுன்னா அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு, ஜீரணமாகிறதுக்கு 2 வாரங்கள் எடுத்துக்குமா. ஃபேக்ட் நம்பர் 2, ஆஸ்ட்ரிச்னு சொல்லப்படுற தீக்கோழியோடைய கண்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய மூளைகளை விட ரொம்பவே பெருசு. ஃபேக்ட் நம்பர் 3, ஒரு மாடு வாழ்நாளில் கிட்டத்தட்ட 2 லட்சம் கிளாஸ் பாலை கொடுத்துட்ருக்கு. ஃபேக்ட் நம்பர் 4, குதிக்கவே முடியாத ஒரு அனிமல்னா அது யானைகள் மட்டும்தான். ஃபேக்ட் நம்பர் 5, நத்தைகளுக்கு மொத்தம் 1 மூக்கு கிடையாது, 4 மூக்குகள் இருக்கு. ஃபேக்ட் நம்பர் 6, ஒரு நத்தை பார்த்தீங்கன்னா 1 நாள் 2 நாள் கிடையாது, அதனால கண்டினியூஸாக 3 வருஷங்கள் தூங்க முடியும். ஃபேக்ட் நம்பர் 7, ஃப்ராக்ஸ்னு சொல்லப்படுற தவளைகளுக்கு வாந்தி எடுக்க முடியாது. சப்போஸ் அது வாமிட் பண்ணணும்னா அது அதோடைய முழு வயிற்றையுமே வாந்தி எடுக்கும். ஃபேக்ட் நம்பர் 8, அண்டார்டிகா பனிப்பாறைகளில் உள்ள பனியில் கிட்டத்தட்ட 3% அது பென்குயின்ஸோடைய யூரின், சிறுநீர்கள் தான். ஃபேக்ட் நம்பர் 9, காண்டாமிருகங்களுடைய கொம்புகள் அதோடைய முடிகளால் ஆனது. ஃபேக்ட் நம்பர் 10, பேட்ஸ்ன்னு சொல்லப்படுற வவ்வால்கள் அது பார்த்தீங்கன்னா ஒரு குகையை விட்டு வெளியே போகும் பொழுது அது வால்கள், அதோடைய வால்கள் இருக்கு இல்லையா, அதோடைய வால் எப்போவுமே இடதுபுறமாக தான் திரும்புமா. ஓகே விவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் 10 யூனிக்யூவான அனிமல் ஃபேக்ட்ஸை பற்றி பார்த்தோம். இந்த மாதிரி நான் எபிசோடாக நான் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். அதுவும் நீங்கள் தெரியாத சில விஷயங்களாக தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.